வெல்கம் பேக் டு தமிழ் டிஸ்பிளே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சுவாரஸ்யமான சில விலங்குகளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்கறது சீ லயன். கடல்ல போய்கிட்டு இருந்த ஒரு போட்டு முன்னாடி ரொம்ப வேகமா ஓடி வந்து அந்த போட்லயும் ஏறி இருக்கு. எதுக்குடா இது இவ்வளோ வேகமா ஓடி வந்து இந்த போட்ல ஏறுது அப்படின்னு சுத்தி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. அதை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஓர்கா டால்ஃபின் வந்திருக்கு. இந்த கில்லர் வேல் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அது உடனடியாக போட் மேல ஏறி இருக்கு. சீலையன் போட்ல ஏறிட்டு இந்த ஓர்கா டால்ஃபின் போயிடுச்சா அப்படின்னு எட்டி பார்த்துட்டு இருக்கு. அந்த போட்ல இருந்தவங்களும் அதே சுத்தி சுத்தி பார்த்துருக்காங்க. அந்த கில்லர் வேல் அவ்வளவு சீக்கிரமா போகல, அந்த போட்டையே ரொம்ப நேரமா சுத்தி சுத்தி வந்திருக்கு. அந்த போட்ல இருந்தவங்க ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறமா தான் அந்த சீலையன் அந்த போட்டை விட்டு இறங்கி கடலுக்குள்ளே போயிருக்கு. எப்படியோ போட்டை பார்த்த உடனே சீலையன் புத்திசாலித்தனமா யோசிச்சு உயிர் பிழைச்சிருக்கு. அடுத்ததான் இவர் இந்த மிருக காட்சி பூங்காவில் வேலை பார்க்குறாரு. இந்த ஜூ சவுத் கொரியாவில் இருக்கு. இது ஒரு குட்டி பாண்டா, பிறந்த 6 மாசம் தான் ஆயிருக்கு. இது அவரோட காலை பிடிச்சிட்டு அவரை எங்கேயும் போக விடாம அவரையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. ஏன்னா டெய்லி இவர் இந்த பாண்டா கூட விளையாடுவாரு. ஆனா இன்னைக்கு அவருக்கு வேலை இருக்கிறதுனால அங்க இருக்கிற வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இதை பார்த்த பாண்டா குட்டி விளையாடுறதுக்கு வர சொல்லி அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கு. எப்படி அவரோட காலை பிடிச்சிட்டு பின்னாடியே போகுது பாருங்க. அதோட தாய் பாண்டா பாருங்க, இதெல்லாம் கண்டுக்காம ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்கு. இவரு ஒவ்வொரு தடவையும் இந்த பாண்டா குட்டியை தூக்கிட்டு போய் மரத்து மேல வச்சுட்டு வர்றாரு. அவரு திரும்பி வரதுக்குள்ள அது குடுகுடுன்னு இறங்கி அவர் பின்னாடியே வந்துருது. அது விளையாட வர சொல்லி அவரை கெஞ்சுறது ரொம்பவே பாக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஆனா அவருக்கு நிறைய வேலை இருக்கு, அதனால அங்க கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இங்க ஆட்டர்ஸ் தான் பாக்குறோம். அமேசான் காடுகள்ல இது அதிகமா காணப்படும். இது ஒரு வித்தியாசமான விலங்கு. அதோட உடம்புல பாக்கெட் வச்சிருக்கு பாருங்க. மீன் பிடிக்க போகும்போது நண்டு நத்தை ஏதாவது கிடைச்சதுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குமா. கரைக்கு வந்ததுக்கு அப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஒண்ணா எடுத்து சாப்பிடுது. இது தண்ணியிலயும் இருக்கும், தரையிலயும் இருக்கும். பொழுதன்னைக்கும் ஆக்டிவா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். நீச்சல் அடிக்கிறதுல பெரிய கில்லாடி இது. எப்படி மல்லாந்து படுத்து நீச்சல் அடிக்குது பாருங்க. இப்படி மல்லாந்து படுத்துட்டே தூங்கவும் செய்யுமா. 2 காலில் நின்றுட்டு சாப்பிடுது. இது கோபக்கார கொஞ்சம் ஆபத்தான உயிரினம். ஏன்னா எப்போ என்ன செய்யும் அப்படிங்கிறதே தெரியாது. தரையில இருக்கிற மனிதர்களை கூட தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போகுமா. எப்படி தண்ணிக்குள்ளேயே ரோல் ஆகுது பாருங்க. நண்டு நத்த மாதிரி கடினமா இருக்கிற உயிரினங்களையும் போட்டு உடச்சி எப்படியாவது சாப்பிட்டுருமா. இங்க நடந்து போயிட்டு இருக்கிற அழகான யானையை பாக்குறோம். இந்த யானை அங்க ஒரு ஆமை படுத்திருக்கிறத பாக்குது. அந்த ஆமா ஆனா நகர்ந்து போக முடியாத அளவுல மல்லாக்க கிடக்குது. அதோட ஓட்டு பகுதி கீழே இருக்கு, கால் வந்து மேல இருக்கு. இப்ப இதை மறுபடியும் திருப்பி விட்டாதான் அதால நகர்ந்து அங்கிருந்து போக முடியும். ஆமை இப்படி புரண்டு கிடக்கிறத பார்த்த யானை அதை அழகா திருப்பி விட்டுருக்கு. இப்ப இந்த ஆமை அங்கிருந்து நகர்ந்து போகுது. இந்த குட்டி யானையை பாத்தீங்களா, ஆமை ஒரு சின்ன உயிரினம், அதுக்கு உதவி தேவைப்படுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு சூப்பரா அதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. அடுத்ததான் இங்க ஒரு பிளாக் பேந்தரையும் ராட்வீலர் டாகும் தான் பாக்குறோம். பிளாக் பேந்தர் மாதிரி தெரியல, இது ஒரு பூனை மாதிரி தெரியுது அப்படின்னு நினைக்கலாம். இது காட்டு சிறுத்தை தான், பாக்குறதுக்கு ஃபுல்லாவே பிளாக்கா இருக்கு. இது ஒரு ஜூல பிறந்தது. ஆனா இது பிறந்து 2-3 நாள்ல இதோட தாய் வந்து இறந்து போச்சு. இப்ப இதை கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. இது ரொம்ப குட்டியா இருந்ததுனால எப்படி வளர்க்குறது அப்படிங்கறதுல சிரமம் இருந்தது. இது தெரிஞ்சுக்கிட்டு இந்த லேடி ஜூ கிட்ட இருந்து கொஞ்ச நாளைக்கு அதை வளர்த்து தரேன் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுல ஏற்கனவே இவங்களுக்கு அனுபவம் இருக்கு. குட்டியா இருக்கிற காட்டு பூனைகளை வளர்த்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா ஜூ கிட்டே திரும்ப கொடுத்துருவாங்களாம். இந்த சிறுத்தை நல்லா கருகருன்னு இருந்ததுனால அவங்க வீட்டுல இருந்த ராட்வீலர் டாக் இது கிட்ட ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. காட்டு பூனையும் வீட்டு நாயும் ஃப்ரெண்டா இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு அவங்களுக்கு. அடுத்து பாக்குறது பபிள் லிசார்ட். நமக்கு தெரியாத நிறைய உயிரினங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த பல்லி. இது ஒரு வித்தியாசமான பல்லி. தண்ணிக்குள்ள இருக்கும் போது மூச்சு விடுறதுக்கு வசதியா இந்த பபிள்ஸ் யூஸ் பண்ணுமா. அதோட இரையை பிடிக்கிறதுக்காகவும் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுது. இது வித்தியாசமா இருக்கிறதுனால இதை பாக்குறதுக்காக ஏதாவது இரைகள் பக்கத்துல வரும், உடனடியாக அதை கேட்ச் பண்ணி சாப்பிட்ருமா. இந்த பபிள்ஸ் நல்லா பெருசாகும் போது பாக்குறதுக்கு நல்லா ஷைனிங்கா பளபளன்னு இருக்குமா. எதிரிகள் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் இது இந்த மெத்தடை யூஸ் பண்ணுது. இது தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு ஒரு கண்ணாடி குமிழ் மாதிரி தெரியும். ஆனா பக்கத்துல வந்தாதான் தெரியும் அது பல்லியோட தலையில இருக்கிற ஒரு சின்ன பபிள்ஸ் தான். இங்க ஜூல இருக்கிற ஒரு கொரில்லாவை தான் பாக்குறோம். இந்த கொரில்லா வித்தியாசமான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுது. இதை பார்த்துட்டு போற விசிட்டர்ஸ் கிட்ட கை ஆக்ஷன்லே இது வந்து நான் இன்னும் சாப்பிடல, ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லுமா. இதை பார்த்த விசிட்டர்ஸ் இந்த கொரில்லாக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கையில இருக்கிற சிப்ஸ் பிஸ்கட் இந்த மாதிரி ஐட்டங்களை அதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுல டேஸ்ட் பழகிக்கிட்ட இந்த கொரில்லா ஒவ்வொரு தடவை விசிட்டர்ஸ் வரும்போதும் இதே ஆக்ஷனை கண்டினியூ பண்ணிருக்கு. ஆனா அந்த கொரில்லாக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு அந்த ஜூல கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சிப்ஸ் நொறுக்கி தீனிகள் சாப்பிட்றது அதோட உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால பார்க்க போற விசிட்டர்ஸ் வந்து அங்க இருக்கிற விலங்குகளுக்கு எந்த உணவும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது ஒவ்வொரு தடவையும் அங்க கிராஸ் பண்ணி போற விசிட்டர்ஸ் கிட்ட இதே ஆக்ஷனை கண்டினியூவா சொல்லுமா. இந்த விசிட்டர்ஸ் ரொம்ப வித்தியாசமா சிப்ஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்காம அதுக்கு பதிலாக பழங்களை கொடுத்துருக்காங்க. கடல்ல இருக்கிற பெரிய ஆக்டோபஸ் ஒன்று 5 அடி உயரத்துல இருக்கிற தன்னோட கைகளை வச்சு அதை ஒரு பால் மாதிரி சுருட்டிக்குது பாருங்க. பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல.
இப்போ நம்ம பார்க்குறது ஆல்பட்ராஸ் பறவை. இது ஒரு வித்தியாசமான கடல் பறவை. பசிபிக் பெருங்கடலில் மட்டும்தான் அதிகமாக காணப்படும். கடற்கரையில் தான் இது கூடு கட்டும். கடல்ல இருக்கிறதுனால கடல்ல நீந்திக்கிட்டு அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கும். இது ரொம்ப கஷ்டப்பட்டு பறக்காது. காற்று வீசுகிற திசையை கவனிக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி பறந்து கொஞ்சம் கூட அலுப்பே இல்லாமல் ட்ராவல் பண்ணி முடிக்கும். இதுகிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி தன்னோட வாழ்நாள் முழுவதும் ஒரே துணை கூட தான் இருக்கும். தன்னோட ஜோடியை இது மாத்தாது. தீவுகள்ல பெரும் கூட்டமா வாழும். கூட்டமா வாழ்ந்தாலும் தன்னோட ஜோடியை மாத்தாம இருக்கிறதுனால காதலோட அடையாளமா இந்த பறவையை சொல்லுவாங்க. கப்பல்ல போறவங்க இந்த ஆல்பட்ராஸ் பறவையை எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை இந்த பறவைகளை நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னா கப்பல்ல நமக்கு ஏதாவது ஆபத்து நடந்துரும் அப்படின்னு பயப்படுவாங்களாம். இப்படி இதுகிட்ட நிறைய சிறப்புகள் இருக்குதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகள் பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.